உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனல் நம்ம வச்சிருக்கோம். அங்க ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கரெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய இன்ஸ்டன்ட் வாட்டர் கெய்சர் தாங்க பார்க்க போறோம். கண்டிப்பா மழை காலங்கள்லயும் பனிக்காலங்கள்லயும் அதிகமா யூஸ் ஆகக்கூடிய ஒரு கெய்சரா இருக்கு. இது மட்டும் இல்லாம இதை நம்ம ரெகுலர் டேஸ்க்குமே தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இமர்ஷன் ராட் வாட்டர் ஹீட்டரா இருந்தா தான் நம்ம அப்பப்ப தண்ணியில போட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாமே இன்ஸ்டன்ட் கெய்சரா இருக்கிறதுனால ஜஸ்ட் நம்ம பிளக் அண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே, ஸ்விட்ச் ஆன் பண்ணோம் அப்படின்னாலே ஹீட் ஆக போகுது. இன்ஸ்டன்டா நமக்கு ஹாட் வாட்டர் வரப்போகுது. ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காவே நமக்கு ஹீட்னஸ் குறைய போகுது. ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு டேங்க் கொடுத்திருப்பாங்க. அது 3 லிட்டரா 5 லிட்டரா அப்படிங்கறத நீங்க உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுல பாத்தீங்கன்னா இமர்ஷன் ராட்ல ஒரு 1500 2000 வாட்ஸ் குள்ள தான் இருக்கும். பட் இந்த இன்ஸ்டன்ட் வாட்டர் கெய்சர் எல்லாமே உங்களுக்கு 3 கிலோவாட்ல கொடுத்திருப்பாங்க. கிட்டத்தட்ட 3000 வாட்ஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிகப்படியான ஒரு வாட்ஸ் இருக்கிறதுனால ஃபாஸ்டான ஒரு ஹீட்னஸ் இருக்கும். அதனால போட்ட உடனே உங்களுக்கு சூட தண்ணி வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஹை கிரேட்ல வரக்கூடிய மெக்னீசியம் ஆக்சைடு இன்சுலேஷன்ஸ் தான் நம்மளுக்கு பெரும்பாலும் இந்த மாதிரியான கெய்சர்ஸ் எல்லாமே கொடுத்திருப்பாங்க. சேஃபரான ஒரு ஆபரேஷன் அட் ஹையர் லெவல் வால்யூல இருக்கு. உங்களுக்கு சம் ப்ராடக்ட்ல பிரஷர் ரிலீஸ் வால்வும் ப்ரொவைட் பண்ணிருப்பாங்க. ISI சர்டிஃபைட் பண்ணிருக்கக்கூடிய தெர்மோஸ்டாட் இன்பில்ட் கொடுத்திருக்காங்களா அப்படிங்கறத நீங்க டிஸ்கிரிப்ஷனை ரீட் பண்றது மூலமா தெரிஞ்சுக்கலாம். பெரும்பாலுமே ஒரு 55 டிகிரி செல்சியஸ் ரீச் ஆயிடுச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காவே ஸ்விட்ச் ஆஃப் ஆகிற மாதிரியான தெர்மோஸ்டாட்ல கொடுத்திருப்பாங்க. இது மூலமா தான் நம்மளுக்கு ஓவர் ஹீட் ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறது நடக்குது. ஆன்டி ஷிப் ஆன் ப்ரொடெக்ஷன் அப்படின்ற மாதிரி கொடுத்திருப்பாங்க. ரிவர்ஸ் வாட்டர் ஃப்ளோ இது மூலமா அவாய்ட் பண்ணிக்க முடியுது. அதே மாதிரி டிஸ்பிளே பேனல் கொடுத்திருப்பாங்க. பவர் இண்டிகேட்டர் ஆகுதா, ஹீட் ஆகுதா, ஆன் ஆயிருக்கா இல்ல இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம இது மூலமா பாத்துக்க முடியும். ஹை கிரேட்ல வரக்கூடிய 304 கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மெட்டீரியலால இந்த ஒரு ப்ராடக்ட் டிசைன் பண்ணிருக்காங்களா அப்படிங்கறத கண்டிப்பா பாத்துக்கோங்க. ஹை ரைஸ் பில்டிங்க்குமே இது ரொம்பவே சூட்டபிளா இருக்குங்க. அதாவது 28 ஃப்ளோர்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான பில்டிங்லயுமே இது கேப்பபிள் தான். அதே மாதிரி பிரஷர் 6.5 பார் வரைக்குமே தாராளமா இது விஸ்டாண்ட் பண்ணுது. 2 இயர்க்கான வாரண்டியும் நம்மளுக்கு தாராளமா கிடைக்குங்க. சோ இதுல வரக்கூடிய பெஸ்டான இன்ஸ்டன்ட் வாட்டர் கெய்சர் மூலம் என்ன இருக்குன்றத டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல Polycab instant geyser பத்தி பார்க்க போறோம். 1 liter 3 kilowatt electric instant water heater வருது. anti rust tank powerful heating element ஓட தராங்க. multiple layer safety with ISI certified product. இது comes with 5 years கான inner tank warranty ப்ரொவைட் பண்றாங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $2599 செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 269 verified reviews இருக்கு. 7th பிளேஸ்ல Havells instant geyser பத்தி பார்க்க போறோம். 3 liter instant water heater twin indicators ஓட வருது. rust and shock proof with ISI certified product. 5 years கான inner tank warranty, 2 year கான comprehensive warranty தராங்க. dual neon indicator with thermal cutout option ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $2799 செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 22,050 verified reviews இருக்கு. 6th பிளேஸ்ல Crompton instant geyser பத்தி பார்க்க போறோம். 3 liter instant water heater geyser மாடலா வருது. அட்வான்ஸ்டு 4 level safety and 6.5 bar கான pressure இருக்கும். capillary thermostat and auto thermal cutout option இருக்கு. designed to prevent any backflow of water சொல்லிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $2,839 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 13,688 verified reviews இருக்கு. 5th பிளேஸ்ல Racold instant geyser பத்தி பார்க்க போறோம். 1 liter கான 4.5 kilowatt vertical instant water heater வருது. suitable for high rise building. 3 level of safety and rust proof bodyயும் இருக்கு. fire retardant cable anti spalloning system கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $2,898 செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 851 verified reviews இருக்கு. 4th பிளேஸ்ல Bajaj instant geyser பத்தி பார்க்க போறோம். 3 liter கான 3 kilowatt instant water heater for home purpose யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். high grade SS tank copper heating element multiple safety system with 2 year கான warranty தராங்க. made with ABS outer body with SS tank ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $2,899 செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 25,001 verified reviews இருக்கு. 3rd பிளேஸ்ல Kenstar instant geyser பத்தி பார்க்க போறோம். 3 liter 3 kilowatt vertical instant water heater வருது. suitable for high rise building and low rise யூஸ் பண்ணிக்கலாம். 3 level கான safety and 2 year கான warranty தராங்க. 6.5 bar கான pressure ஸ்டைலிஷ் கலர் டிஸ்ப்ளே பேனலும் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் $2,899 செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 12 verified reviews இருக்கு.
செகண்ட் பிளேஸ்ல வீகார் இன்ஸ்டன்ட் கெய்சர் பத்தி பார்க்க போறோம். இன்ஸ்டன்ட் வாட்டர் கெய்சர் வித் 3 லிட்டருக்கான கெபாசிட்டிஸோட வருது. டெம்பரேச்சர் எக்ஸிட்ஸ் 55 டிகிரி செல்சியஸ் அண்ட் ஓவர் ஹீட்டிங் ப்ரொடெக்ஷன் கொடுத்திருக்காங்க. ஆப்ரேட்டிங் அட் 90 டிகிரி செல்சியஸ் அண்ட் ஆன்டி சிப்லான் ப்ரொடெக்ஷன், ரஸ்ட் ப்ரூஃப், ஹை குவாலிட்டி இன்ஜினியரிங் பாலிமரால் பண்ணிருக்காங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2800 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1300 verified reviews இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல மகாராஜா இன்ஸ்டன்ட் கெய்சர் பத்தி பார்க்க போறோம். ஹை கிரேட் காப்பர் எலிமெண்ட் லோ ஸ்கேல் ஆர்மேஷனோட வருது. டஃப் ரஸ்ட் ப்ரூஃப் ஏபிஎஸ் பிளாஸ்டிக் எக்ஸ்டீரியர் கொடுத்திருக்காங்க. 3 லிட்டருக்கான கெபாசிட்டியும் ஸ்மார்ட் டெம்பரேச்சர் இண்டிகேட்டர்ஸும் இருக்கு. 3000 வாட்ஸ்க்கான ISI சர்டிஃபைட் 2 இயர்க்கான வாரண்டியும் ப்ராடக்ட்டுக்கு ப்ரொவைட் பண்றாங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2955 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 8 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த இன்ஸ்டன்ட் கெய்சர் எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீடியம்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் signing off. See you. Have a nice day.